காட்டுல சின்டினி பிரியாணி கடை வச்சிருந்தது. தான் கடைக்கு வர எல்லாத்துக்கிட்டேயும் ரொம்ப பாசமா பரிமாறும் சின்டினி. அதே காட்டுல தேவதை ஒருத்தவங்களும் இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அந்த தேவதைக்கு ரொம்ப பசிச்சது. எனக்கு ரொம்ப பசிக்குது, இங்க யாராவது இருக்காங்களான்னு நம்ம போய் பார்க்கலாம். அந்த தூரத்துல ஒரு பிரியாணி கடை இருக்கே, அங்க போலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்த தேவதை கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கி தன்னோட உருவத்தை ஒரு எலியா மாத்திட்டு அந்த பிரியாணி கடைக்கு போனாங்க. வாங்க வாங்க, சாப்பிட்றீங்களா எலியாரே? ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு, என்கிட்ட காசு இல்லை. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க, நீங்க காசு தர வேணாம், சாப்பிடுங்க, உங்களால எப்போ முடியுதோ கொடுங்க. இந்த மாதிரி எலிக்கு பாவம் பார்த்து அந்த சின்டினி குருவி எலிக்கு இலவசமா பிரியாணி கொடுத்தது. எலி உருவத்துல இருந்த தேவதைக்கு பசியாரிச்சு. ரொம்ப நன்றி குருவியே, எனக்காக ஃப்ரீயா நீ பிரியாணி கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலி தன்னோட உண்மையான உருவமான தேவதை உருவத்துக்கு வந்தது. குருவியே, உனக்கு எவ்வளோ நல்ல மனசு! என்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சும் எனக்கு நீ இலவசமா கொடுத்துருக்க. உனக்கு நான் ஒரு பரிசு தரலான்னு இருக்கேன். இந்த மந்திர துகளை வச்சுக்கோ. நீ சமைக்கும்போது நீ உன் பிரியாணியில போட்டு சமை. இந்த மந்திர பிரியாணினால உன் கடைக்கு நிறைய பேர் சாப்பிட வருவாங்க. நானும் எலி உருவத்துல அப்பப்ப வந்து சாப்பிட்டு போவேன், சரியா? இந்த மாதிரி சொல்லிட்டு தேவதை அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. இதை எல்லாத்தையும் காகினி காக்கமும் கேட்டுட்டு பார்த்துட்டு பறந்துச்சு. நடந்ததை நினைச்சு திகைச்சு போய் நின்னது சின்டினி. அடுத்த நாள் சின்டினி சமைக்கும்போது தேவதை கொடுத்த மந்திர துகளை போட்டு சமைச்சது. அந்த காடு முழுக்க பிரியாணி வாசம் அடிச்சது. கடவுளே, நிறைய பேர் என் கடைக்கு வந்தாலும் எல்லாரும் நல்லபடியா வயிறார சாப்பிட்டு போகணும். இந்த மாதிரி நல்லதை நினைச்சு பிரியாணி செஞ்சிச்சு சின்டினி. காட்டுல அன்னைக்கு பிரியாணி வாசனை எல்லார் மூக்கையும் தொலைச்சது. எல்லா பறவைகளும் வந்து நல்லா சாப்பிட்டு போனாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அப்ப பொறாம தாங்காத காவினியும் காக்கவும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க. காகினி, நான் இன்னைக்கு சின்டினி கடையில தான் பிரியாணி சாப்பிட்டேன். என்ன டேஸ்ட் தெரியுமா? ஆஹாஹாஹா, டேஸ்ட் தான் டேஸ்ட், என்ன பெரிய டேஸ்ட்! அந்த சின்டினி சமைக்கிறது எல்லாம் அதுவா சமைக்குது? அது எல்லாம் இவ்வளோ ருசியா இருக்கிறதுக்கு காரணம் ஒரு தேவதை கொடுத்த மந்திர துகள். என்ன மந்திர துகளா? ஆமா, மந்திர துகள். இது எல்லாத்தையும் என் கண்ணு முன்னாடி பார்த்தேன். அச்சோ, இதை விடக்கூடாதே. பேசாம நம்ம அந்த மந்திர துகளை எடுத்துட்டு வந்துருவோமா? இல்ல இல்ல, அதெல்லாம் சரி வராது. நம்மளும் அந்த தேவதை கிட்ட இருந்து புதுசா ஏதாவது வாங்கிடலாம். ஆனா தேவதையை எப்படி நம்ம கூப்பிடுறது? அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நீங்க என்ன பண்ணுங்க, அந்த தேவதை எப்போதுமே எலி உருவத்துல தான் வந்து சின்டினியோட கடையில சாப்பிடும். அது சாப்பிடும்போது நீங்க போய் எங்க கடையில வந்து சாப்பிடுங்க ஒரு நாளுன்னு எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு சாப்பாடு கொடுத்தா நமக்கு அது பரிசா குடிக்க போகுது. சரி காகினி, அதுக்குரிய வேலைய இப்பவே நான் பார்த்துடுறேன். நீ பிரியாணி கடைக்கு ரெடி பண்ணு, பிரியாணியும் ரெடி பண்ணு. இந்த மாதிரி காகினியும் காக்கவும் குறுக்குவழித்தனமா யோசிச்சாங்க. அடுத்த நாள் சின்டினி கடைக்கு எலி உருவத்துல தேவதை சாப்பிட வந்தது. அப்ப அங்க காக்கு போச்சு. சின்டினி, நாங்க புதுசா ஒரு பிரியாணி கடை திறந்திருக்கோம்.
அதுல யாருக்காவது பசியா இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த எலிக்கு நாங்க கொடுக்கலாமா? எலியாரே, நீங்க எங்க கடைக்கு வந்து இன்னைக்கு சாப்பிடலாமே. எப்போதும் நீங்க சின்டினி கடையில தானே சாப்பிடுறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் எங்க கடையில வந்து பசியாருங்களே. நாங்க புதுசா கடை ஓபன் பண்ணியிருக்கிறதுனால முதல்ல யாருக்காவது ஃப்ரீயா சாப்பாடு கொடுக்கலான்னு நினைக்கிறோம். அதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பேசி ஒரு வழியா எலியா இருக்க தேவதைய தன்னோட கடைக்கு கூட்டிட்டு போச்சு காக்கு. பேசி வச்ச மாதிரி காகினி பிரியாணி கடையில ரெடியா இருந்தது. வாங்க வாங்க எலியாரே, வாங்க. நாங்க யாருக்காவது உணவு கொடுத்துட்டு தான் இன்னைக்கு கடையை ஓபன் பண்ணலாம்னு இருக்கோம். நீங்க பசியா இருப்பீங்க, சாப்பிடுங்க. ஆமா ஆமா, எலியாரு ரொம்ப பசியில இருக்காங்க. நீ முதல்ல சாப்பாடை கொடு. இந்தாங்க எலியாரே, இதுல நல்ல பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க. எலியா இருந்த தேவதை ரொம்ப நல்லா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு தன்னோட தேவதை உருவத்துக்கு வந்து வழக்கம் போல பசியாட்டினவங்களுக்கு மந்திர துகளை கொடுத்து அதில் சமைக்கும்படி சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிடுச்சு. என்ன காகினி, புதுசா ஏதாவது கொடுக்கும்னு சொன்ன, இப்ப என்னன்னா உனக்கும் மந்திர துகளை தான் கொடுத்துட்டு போயிருக்கு. சரி காக்கு, விடுங்க. நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல, பரவாயில்ல. அதனால என்ன, நிறைய ஆட்கள் வருவாங்க. நம்ம நல்ல விலையா வச்சு வித்தோம்னு வச்சுக்கோங்க, டேஸ்டா இருக்க பிரியாணிக்கு அதுக்கும் எவ்வளோ காசுனாலும் கொடுத்து சாப்பிட்டுட்டு போவாங்க. நம்ம நல்லா பணக்காரவங்களாம் ஆயிடலாம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம நாளைக்கே போய் இந்த மந்திர துகர்ல வச்சு மந்திர பிரியாணியை செஞ்சிடலாம். இந்த மாதிரி காக்குவும் காகினியும் பேசிட்டு அடுத்த நாளே மந்திர பிரியாணியை ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னடா அது, இவ்வளோ வேலை இருக்கு இந்த பிரியாணி பண்றதுக்கு. பேசாம இந்த மந்திரத்துக்குள்ள போட்டோன்னே பிரியாணி வர மாதிரி ஏதாவது மந்திரத்தை கொடுத்துருந்தா பரவாயில்ல. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிரியாணியை பண்ணணுமா? ஒரு வழியா பிரியாணியை செஞ்சு கடைக்கு எடுத்துட்டு போய் வித்தாங்க. பறவைகள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. காகினி, ஒரு பிரியாணி கொடுங்க. ஒரு பிரியாணி 500 ரூபா. என்னது, 500 ரூபாவா? இது என்ன பகல் கொள்ளையால இருக்கு? எங்க கடையில நீங்க சாப்பிட்டுட்டு போனா ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்க நாளே. சரின்னு சொல்லி பிரியாணி ஆர்டர் பண்ணா எந்த பிரியாணியுமே நல்லா இல்லை. எல்லா பறவைகளும் சாப்பிடாம போயிட்டாங்க. என்ன காக்குது, எல்லாரும் நம்ம பிரியாணியை மட்டும் சாப்பிட மாட்டேன்றாங்க. எனக்கும் ஒன்றும் புரியல. இத்தனை பறவைங்க வந்தாங்க, ஆனா எல்லாரும் சாப்பாடு நல்லா இல்லைன்னு சாப்பிடாம போறாங்க. காசும் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த தேவதை நம்மளை ஏமாத்திடுச்சு. நம்ம அந்த எலி தேவதைகிட்டயே போய் கேட்போம் என்னன்னு. வாங்க இப்பயே சின்டினி கடைக்கு. இந்த மாதிரி பேசிட்டு சின்டினி கடைக்கு போனாங்க காக்குவும் காகினியும். அன்னைக்கும் அங்க எலியா தேவதை வந்திருந்தது. தேவதையே, ஏன் இன்னைக்கு எங்க கடைக்கு சாப்பிட வரல? அப்போ உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா எங்க சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லி? ஏன் எங்க கடைக்கு நீங்க வரல? நீங்க கொடுத்த மந்திர துகள் எல்லாமே போய். ஆமா, எதுவுமே வேலை செய்யல. எல்லாரும் சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க என் கடைக்கு நிறைய பேர் வருவாங்கன்னு சொன்னீங்க, ஆனா யாருமே சாப்பிடல, தெரியுமா? தெரியும், நல்லா தெரியும். சாப்பிட்றதுக்கு ஆள் வருவாங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் சாப்பிட வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. சின்டினிக்கு நான் மந்திர துகள் கொடுத்தேன், ஆனால் சின்டினி பாசத்தோட பரிமாறுச்சு. எத்தனை பேர் பசியில் வந்தாலும் இலவசமாக கொடுத்துச்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? காசுக்காக எல்லாத்துக்கும் ரொம்ப அதிக விலையில் விற்றீங்க. யாருக்கிட்டேயும் நீங்கள் பணிவாகவும் நடந்துக்கல. அது மட்டும் கிடையாது, நீங்கள் நான் ஒரு தேவதைன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுன்றது எனக்கு தெரியும். அதனால தான்
நான் சிண்டினி கடையில் சாப்பிடும்போது நீங்கள் என்ன வேணும்னு வந்து கூட்டிகிட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லி உங்களுக்கு சாதாரண துகள்களை தான் நான் கொடுத்தேன். சாப்பாடு தொழிலுன்றது ஒரு தொழிலாக இருந்தாலும், அதிலிருந்து நம்ம காசு சம்பாதிக்கணும்னு இருந்தாலும் மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கு இல்லையா? பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா வீணா போகிற சாப்பாடு ஒரு வயிறுக்கு பசியை நிரப்புமா இல்லையா? ஒரு 100 பேர் சாப்பிட்ற இடத்துல ஒருத்தவங்களுக்கு இலவசமாக சாப்பாடு கொடுத்தா நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். காக்கு, காகினி, நீங்கள் 2 பேரும் இதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இனிமேனாவது பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? எல்லாத்துக்கிட்டேயும் ரொம்ப கைண்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, யாராவது பசின்னு வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக உதவுங்க. என்ன? சரி, இப்போ இதுக்கு பதிலை சொல்லுங்க. 28 into 7 எவ்வளோ? கால்குலேட்டர் இல்லாமல் டக்குன்னு உங்களுக்கு பதில் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னையும் என் கதையும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.